ஹாய் ஹலோ. இன்றைக்கி கண்ணாடி பாறை மீன், இது ஆழ்கடல் கடல் மீன்க. இது நம்ம ஃபிஷ் வாங்கிட்டு வந்து நாம்ளே க்ளீன் பண்ணி நாம்ளே இப்போ ரெடி பண்ணி இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம். சைடில் இருக்கிற பாருங்கள், செதில் மாதிரி இருக்கிற மேலே சைடில் இருக்கிறதெல்லாம் ஒரு கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். மற்ற மீன் மாதிரி செதில் இதெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்காது. பாருங்கள், மேலே லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே மேலே இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும். ஒரு தடவை உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா கீறி விட்டுட்டு பாருங்கள், கோடு கோடாக போட்டுடணும். நல்லா மசாலா உள்ளே இறங்குற மாதிரி ஒரு ஃபுல் மீன் அப்படியே 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும் ஒவ்வொரு மீனும். அப்படியே ஒரு ஃபுல் மீன் மசாலா தடவி இங்கே 2 பக்கம் தடவி பாருங்கள், ஒரு இலை போட்டு மூடி வச்சாச்சு. 1 ஹவர் வெயிட் பண்ணி நல்லா மீனுக்குள்ளே அந்த மசாலா நல்லா இறங்கிடும். இப்போ இறங்கணுன்னு இந்த 2 மீனையும் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு பெரிய டவாவில் கொஞ்சம் ஆயில், ரொம்பலாம் விடக்கூடாது ஆயில். நம்ம ஏன்னா பெரிய சைஸ் மீன் ஒருத்தருக்கு கொடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஹீட் ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சு நாம் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ரை பண்ணும் பொழுதே மீன் வாசனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசம் பாருங்கள், செகண்ட் சைடு திருப்பி போட்டிருக்கிறோம். மீன் ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. 2வது சைடு ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் போதே மீன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் வெளியே வரும். அந்த ஆயிலே போதும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா 5 மினிட்ஸில் மீன் வெந்துடும். ரொம்ப அதிகமாக ஹீட் வைக்க தேவையில்லை, கம்மியாக வச்சு எடுத்தாவே போதும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபுல் மீன் நல்லா ஃப்ரை பண்ணது. இதுக்கு சைடிஷாக லெமன் எடுத்துக்கலாம். லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் சூடான 1 கப்பு ரைஸ் போதும். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.